Hi friends, welcome to THARA'S kitchen. பாருங்க friends, குக்கரில் வந்து வெயிட் வைக்காமல் வந்து ஒரு கதி வந்த பிறகு லோ ஃப்ளேமில் நான் வந்து தக்காளி சாதம் வந்து சமைச்சேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா உதிரியாக பொல பொலன்னு வந்திருக்கு ரைஸு. இது வந்து இந்த பாஸ்மதி ரைஸ் புதுசுனால 10 நிமிஷத்துலேயே நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. பாருங்கள், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குக்கர் தக்காளி சாதம் சாப்பிடலாம்.